Hi students, sometimes the ceiling fan does not start rotating as soon as it is switched on. When you rotate the blades, it starts to rotate. Why? Sometimes என்னன்னா சீலிங் ஃபேன் என்னன்னா உடனே ஸ்டார்ட் ஆகுது. அது என்ன பண்ணணும், நம்ம பிளேடை ரொட்டேட் பண்ணி விட்டால் தான் அது ரொட்டேட் பண்ண ஸ்டார்ட் ஆகும். அது ஏன் அப்படின்னா, இதில் என்னென்னா கண்டென்சர் இருக்கும். கண்டென்சர் தான் என்னென்னா அந்த டார்க் எஃபெக்டை ஸ்டிமுலேட் பண்ணுது. இப்போது எந்த ஒரு ஆப்ஜெக்ட்டுமே ரொட்டேஷன் எஃபெக்ட் இருக்கணும்னா என்னென்னா உங்களுக்கு டார்க் அப்ளை ஆகணும் அந்த ஆப்ஜெக்ட் மேலே. ஸோ இப்போ சீலிங் ஃபேனுக்கு என்னென்னா அந்த இனிஷியல் டார்க்கை கொடுக்குறது என்னென்னா கெப்பாசிட்டர் தான். ஓகேவா? ஸோ அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், கண்டென்சர் சொல்கிறோம். ஸோ இந்த கண்டக்டர் ஃபால்ட்டின்னு வச்சுங்களேன், அது வீக்காக இருந்து வச்சுங்களேன், சஃபிஷியன்ட் டார்க் அதனால் கொடுக்க முடியாது, சஃபிஷியன்ட் இனிஷியல் டார்க் கொடுக்க முடியாது. அதெல்லாம் என்னென்னா லைட்டாக பிளேடை நம்ம ரொட்டேட் பண்ணி விட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா உங்களுக்கு ஃபேன் சுற்ற ஆரம்பிக்கும். ஃபேன் இஸ் ஸ்விட்ச்ட் ஆன், இந்த இனிஷியல் டார்க் இல்லைங்கிறதால தான் அது ரொட்டேட் ஆகலை. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். கீப் வாட்சிங், சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர்.